ain't stopping me. Step aside, motherfucker. I said 23, going on a spree. You just set me free. VIP, walking easily, so casually. Low key, locked in mentally, that's a guarantee. Talk to me, numbers never lie. Add it up, that's me. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்த பிறகு ஃபுல் டே என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதுவே எங்களுக்கு பெரிய ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்வோங்கிறது ஆண்டவன் கொடுத்த பரிசா நான் இன்னைக்கு நினைச்சிருக்கேன். இந்த ஒரு நாள் நம்ம வந்து அனுபவித்து வாழ்ந்துருக்கிறோங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நினச்சேன் விவசாயம் நட்டுறது ரொம்ப ஈஸின்னு. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இப்போ நான் டேப் பண்ண क्वेश्चन பண்ணுவோம். ஓகே ரெடி? क्वेश्चन on the keyboard song. Give a big round of applause. இதோட தலைக்கு போடுறது இந்த பிளான் வரதாவே இல்லை. எதேச்சியா பிளான் போட்டு வந்தேன். வராமல் இருந்திருந்தா இது மிஸ் பண்ணி இருந்திருப்பேன். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்காது. ரொம்ப நான் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே இருக்கு. அண்ட் மோரோவர் இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து நினைச்சே பார்க்க முடியல. அந்த மாதிரி எல்லாரும் சொன்ன மாதிரி நாற்று நடுறது எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு தான் அதோட கஷ்டமும் தெரிஞ்சிச்சு. நிற்க கூட முடியல. நமக்கு அந்த இது இல்லை. Thank you so much.